ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. தினமும் வைஷ்ணவம். எம்பெருமானே பரமபுருஷன், பரம்பரன், சர்வ காரணபூதன், சர்வரையும் நியமிக்கக்கூடிய திறன் கொண்டவன். அவனே சரணாகத வத்சலன், ஐஸ்வர்யங்களை எல்லாம் தன்னிடத்திலே கொண்டவன் என்ன இப்படி பல குணங்களுக்கு ஆதாரமாய் இருக்கின்றான். அதனாலே இவை ஒவ்வொன்றுமே அவனே பரமபுருஷன், புருஷோத்தமன் என்பதை நியமிக்கக்கூடிய வகையான குணங்களாகவும் இருக்கின்றது. இப்ப உதாரணத்துக்கு அவனே பரமபுருஷன், பரத்வத்தை உடையவன், பரத்வம் அப்படிங்கறதை உடையவன்கிறதுனாலே புருஷோத்தமன் என்று சொல்லப்படுகின்றான். அப்படி அந்த பரத்வம் உடையவன், அவனே சர்வ காரணபூதன் அப்படிங்கறதுனாலே காரணத்துவத்தை உடையவன், காரணத்துவம் என்பதை உடையவன். சர்வரையும் நியமிக்கக்கூடிய திறன் கொண்டதனாலே நியாமகத்துவம் என்பதையும் கொண்டவன். சர்வத்திலேயும் வியாபித்திருக்கின்றான் அப்படிங்கறதுனாலே வியாபகத்துவம் என்பதையும் கொண்டவன். அதனாலே புருஷோத்தமன், பரம்பிரம்மம் என்று சொல்லப்படுகின்றான். அப்படி அநேகமான குணங்களை எம்பெருமான் நம்மாழ்வாருக்கு காட்டிக் கொடுக்கின்றான். திருவாய்மொழியிலே ஒவ்வொரு பத்திலே அந்த ஒவ்வொரு குணங்களை 100 பாசுரங்கள், அதாவது ஒரு 10 அப்படின்னா 100 பாசுரங்கள் அதிலே காட்டிக் கொடுக்கிறார். முதல் பத்திலே பரத்வம், 2வது பத்திலே காரணத்துவம், 3வது பத்திலே வியாபகத்துவம் அப்படின்னு சொல்லிக்கொண்டே போகின்றார். ஆக இப்படியெல்லாம் பரத்வத்தை உடையவன் தான், சர்வத்திலேயும் வியாபித்திருக்கக்கூடியவன் தான் சொல்லிவிட்டு அவன் எங்கோ எட்ட இருக்கக்கூடியவன் அல்ல, நமக்கு ஆபத்து காலத்திலே துணையா இருந்து உதவக்கூடியவன், ஆபத்து காலம் வருவதற்கு முன்னே நமக்கு உதவக்கூடியவனாய் இருப்பவன் எம்பெருமான் ஒருவனே. அப்படிங்கறதுனாலே அவனுக்கு ஆபத் சகத்வம் என்கின்ற குணத்தை கொண்டவன், ஆபத் சகா அப்படின்னு எம்பெருமானாரும் காட்டிக் கொடுக்கிறார். அதனாலே ஆபத் சகத்வம் என்கின்ற குணத்தை கொண்டவன் என்பதைத்தான் இன்று நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். ஆபத் சகத்வம் அப்படிங்கிற குணத்தை தோழன் போலே, உற்ற துணை போலே, மாதா பிதாக்கள், உற்றார் பந்துக்கள்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாரும் நம்மை கைவிட்டாலும் கூட உத்த துணையாய் இருந்து, தாயாய் தந்தையாய் இருந்து, மக்களாய் முத்துமாயின்னு சொல்லும்படியாக எல்லாமாகவும் இருந்து நமக்கு உதவக்கூடியவனாய் எம்பெருமான் ஒருவனே இருக்கின்றான். அப்படிங்கிறதுனாலே பிரணத்த இதி தயாளுஹோ அப்படின்னு சொல்லப்படுகின்றான். தயாளுவானவன், வத்சலன், கருணையே சொரியக்கூடியவனான எம்பெருமான் கருணையை முன்னிட்டு கொண்டே நமக்கு உதவக்கூடியவனாய் இருக்கின்றான். தமேஷ சரணம் கதஹா அப்படிங்கறதுனாலே அந்த சரணத்தை நாம் சரணம்னு சொல்லும் பொழுது அதை முன்னிட்டு கொண்டு நமக்கு ஓடோடி இப்படி ஒரு ஆபத்து அவர்களுக்கு நேரும்படி ஆகிவிட்டதே, அதற்கு முன்னே நாம் உதவவில்லையே அப்படின்னு மிகவும் வருத்தம் கொள்ளுவானாம் எம்பெருமான். அப்படி நமக்கு ஆபத்து சமயத்திலே உதவக்கூடியவனாய் இருக்கின்றான் அப்படின்னு நமக்கு தெரிகின்றது. உற்ற துணையாய் இருக்கக்கூடியவன் அப்படின்னு அத நாம் எங்கே காணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மாழ்வார் தன்னுடைய பாசுரத்திலே காட்டிக் கொடுக்கிறார். ஆவாரார் துணை என்று அலைநீர் கடலுள் அழுந்தும் நாவாய்போல் பிறவிக் கடலுள் நின்று நான் துளங்க தேவார் கோலத்தோடும் திருச்சக்கரம் சங்கினோடும் ஆவார் என்று அடியேனுக்கு அருள் புரியும்படிக்கு எம்பெருமான் ஓடோடி வந்தானே, யார் துணை அப்படின்னு திக்கற்ற நிலையிலே நான் இருந்தேன். எப்படி கடலுக்குள்ளே அழுந்தி இருக்கக்கூடிய நாவாய் போலே, மூழ்கக்கூடிய கப்பலானது மூழ்க போகிற நிலைமையிலே இருக்கும்படியான ஒரு நிலை, அப்படிப்பட்ட நிலையிலே நான் தவித்திருந்த கூடிய சமயத்திலே தேவார் கோலத்தோடும் திருச்சக்கரமும் சங்கும் எடுத்துக்கொண்டு என்னுடைய விரோதிகளை எல்லாம் கழிக்கும்படிக்கு, என்னுடைய ஆபத்துக்களை எல்லாம் கழித்து கொடுக்கும்படிக்கு எம்பெருமான் ஓடோடி என்னை ரட்சிக்க புகுந்தாரே. ரட்சிப்பதையே சுவாவமாக கொண்டவன் எம்பெருமான் வந்தானேன்னு இந்த பாட்டிலே சொல்றார். அப்போ நாவாய் போலே அழுந்தும்னு சொல்றதுனாலே எந்த தேசத்திலே நாம் உரிய இந்த ஆபத் சகத்துவம், இந்த குணத்தை உடையவனான எம்பெருமானை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொன்னால், அறுக்கும் வினையாயின ஆகத்தவனைன்னு நம்முடைய வினைகளை எல்லாம் கழியக்கூடிய எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தேசம் திருநாவாய். நாவாய் உரைகின்ற நாரண நம்பி அப்படின்னு கொண்டாடுறார். கொண்ட வெண்டேர் மக்கள் உத்தார் சுத்தத்தவர் எல்லாம்
கண்டதோடு பட்டதல்லால் காதல் மத்து யாதும் இல்லை, என் திசையும் கீழும் மேலும் முத்தவும் உண்டபிரான், தொண்டரோமாய் உய்யலல்லால் இல்லை கண்டீர் துணையே அப்படின்னு காட்டுறார். கொண்ட பெண்டீர் மக்கள், தாரம், உற்றார், சுற்றார்கள், பந்துக்கள் எல்லோரும் கைவிட்ட நிலையிலேயும் கூட பிரளய காலத்திலே ஒரு ஆபத்தும் வராமல் அத்தனை வஸ்துக்களையும் தன்னுடைய வயிற்றிலே வைத்து ரட்சித்தவனான எம்பெருமான் திருநாவாயுளை எழுந்தருளியிருக்கானே, அந்த எம்பெருமானே துணை தவிர வேறு ஒருவரும் கிடையாது, இல்லை கண்டீர் துணையே. அப்போ ஆபத் சகத்வம்னு சொல்லும் பொழுது துணையாய் இருக்கக்கூடியவன், ஆபத்து காலத்திலே நமக்கு உத்த துணையாய் இருக்கக்கூடியவன் அப்படிங்கறதுனாலே கோவாகிய மாவலியை நிலம் கொண்டான். இந்திரனுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்திருக்கக்கூடிய சமயத்திலேயும் மாவலியின் இடத்திலே சென்று யாசித்து அவனுடைய துயரையும் தீர்த்தான். அப்படிங்கறதுனாலே தேவாசுரம் செத்தவனே நாவாய் உரைகின்ற நாரண நம்பி ஆவா அடியான் இவன் என்று அருளாய இவன் அடியான், இவன் உம்முடைய அடியான் அப்படிங்கறதுனால இவனுக்கும் தேவரீர் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். இதேதான் நாச்சியாரும் தம்முடைய நாச்சியார் திருமொழியிலே என்புருகி இனவேல் நெடுங்கண்கள் இமை பொருந்தா பல நாளும் துன்பக் கடல் புக்கு, துன்பக் கடலுளே புகுந்திருக்கின்றேன். பல நாள் தூக்கம் அப்படிங்கறதே இந்த இமைகள் மறந்து போய்விட்டது, இமைகளே மூடாமல் இருக்கின்றது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே துன்பக் கடலுளே துவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு வைகுந்தன் என்பது ஓர் தோணி பெறாது உழல்கின்றேன். வைகுந்தனான எம்பெருமான் தான் துணையாய் இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட துணையாய் வந்து நம்மை ரட்சிக்கக்கூடிய எம்பெருமான் என்று வருவானோ அப்படின்னு தன்னுடைய பாசுரத்திலேயும் பிரார்த்தனை பண்ணுகின்றாள். ஆக ஆபத் சகத்துவம் அப்படின்னு தன்னாலே நேரக்கூடிய ஆபத்து, பிறராலேயும் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கும் ரட்சிக்கக்கூடியவனானவன் எம்பெருமான் ஒருவனே. அது எதனாலே நமக்கு தெரிந்ததுன்னா ஆபத் சகத்துவம் அப்படிங்கிற குணபூர்த்தியை உடையவன் என்பதனாலே. அந்த குணத்தை நம் எங்கே பார்க்கலாம்னா இந்த திருநாவாயிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானிடத்திலே பார்க்கலாம் அப்படிங்கறதையும் காட்டுறார். இன்னொரு திவ்ய தேசமான திருப்புளிங்குடி, காய்ச்சின வேந்துன்னு எம்பெருமானுக்கு திருநாமம். காய்ச்சின வேந்தே கதிர்முடியானே அப்படின்னு காய்ச்சின ஆழி வில் வாழ் தண்டு ஏந்தி எம்முடைய இடர்கடிவான், எல்லாம் ஏந்தி கொண்டு வருகின்றானாம் எம்பெருமான். எதற்காக அப்படின்னு சொன்னா புள்ளின் மீது ஏறி வந்து இத்தனை ஆயுதங்களையும் சேர்த்து கொண்டு வந்து என்னுடைய துயரை களைவதற்காகவே எம்பெருமான் ஓடோடி வருகின்றான் அப்படின்னு இந்த பாசுரத்திலேயும் சொல்றதுனாலே திருப்புளிங்குடியிலே எம்பெருமானுடைய அந்த ஆபத் சகத்வ குணத்தை நாம் அங்கே அனுபவிக்கலாம். அப்படி நமக்கு எப்பொழுதும் உற்ற துணையா இருக்கக்கூடியவன் எம்பெருமான் என்பதை இப்போ ஆழ்வார்கள் வாக்கின் மூலமாகவும் ஆழ்வார் வாக்கின் மூலமாகவும் சுவாமி எம்பெருமானாரினுடைய வாக்கின் மூலமாகவும் நாம் அனுபவித்தோம். ஆக எப்பொழுதும் நமக்கு உற்ற துணை அந்த எம்பெருமானுடைய திருவடிகளும் அவனுடைய நாமமும் அவனுடைய குணமும் அவனுமேதான் அப்படிங்கறதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை என்பதை அடியேன் இந்த பதிவிலே பதிவிடுகின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.